நம்மளதுல மினிமமே 15,000 கேஷ் 15,000 இன்ஸ்டன்ட், அதுவும் 90 days கிரெடிட். இந்த மாதிரி கிரெடிட் வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ், ஏசி, டிஷ் வாஷர், மைக்ரோவன், ஆர்ஓ பியூரிஃபையர், இந்த மாதிரி எல்ஜியில் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயமும் எலக்ட்ரானிக் குட்ஸ் எல்லாமே இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் கடல் மாதிரி ஃபுல்லா எல்இடி இருக்கும். நீங்க அப்படியே ஜூம் பண்ணி எல்லா மாடலும் வந்து நம்ம எல்லாம் A to Z லோ ரேஞ்ச்ல இருந்து ஹை ரேஞ்ச் மாடல். இதுல வந்து 45,000, அது 4999 45,000 போட்டுருக்கு. ஸோ நீங்க என்ன ப்ரோ பிரைஸ் சொல்றீங்க? 42,000 42,000 ரூபாய். நம்மள என்ன பெஸ்ட்னா எல்ஜி டைரக்ட் ஷாப், பெஸ்ட் ஆஃபர், பெஸ்ட் சர்வீஸ் எல்லாமே பெஸ்ட்டா இருக்கும். பெஸ்ட். நான் 8 kg லேட்டஸ்ட் மாடல். இந்த மாடல் பாத்தீங்கன்னா நான் வெறும் ஜஸ்ட் 20,990 கொடுக்குறேன். ஃபினான்ஸ் ஆப்ஷன் இருக்கு. நம்ம மினிமம் 1 ரூபாய் பே பண்ணி மினிமம் பே பண்ண அமௌண்ட் ஆப்ஷன் கூட நம்ம கிட்ட இருக்கு. மற்ற பிராண்ட்ல பெல் டைப்ல இருக்கும். உங்களுக்கு பெல் டைப்னா அந்த வைப்ரேஷன் நாய்ஸிங் இருக்கும். சுத்தமா அந்த நாய்ஸே இருக்காது, ஸ்மூத்தா ஓடும். ஏதோ ஒரு BMW கார்ல போன மாதிரி வரும். இதுல என்னன்னா கன்வெர்ட்டபிள் ஆப்ஷன், என்னன்னா மேலயும் ஃப்ரிட்ஜா யூஸ் பண்ணி கீழே இப்ப நம்ம மாவு பாத்திரம் வைக்கிறோம், அதே மாதிரி யூஸ் பண்ணி நீங்க மாவு பாத்திரம் வச்சா ஸ்பேஸ் ஆனா நீங்க கன்வெர்ட் யூஸ் பண்ணீங்கன்னா கீழே இருக்கிற மாவு மேல வச்சீங்கன்னா 110, 1.5 டன், 2 டன் இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. எல்ஜில எல்லாமே கன்வெர்ட்டபிள் தான். மோஸ்ட்லி நீங்க 1 டன், அரை டன்னா யூஸ் பண்ணிக்கலாம், 1.5 டன், 1 டன் யூஸ். கன்வெர்ட்டபிள் ஆப்ஷன் ஏஐ டெக்னாலஜி, ஏஐ ப்ராசஸோட இன்வெர்ட்டர் டெக்னாலஜியோட. அதே மாதிரி எல்ஜில இன்னொரு அட்வான்ஸ்னா வைஃபை டெக்னாலஜி ஆப்ஷன் வரும். வைஃபை டெக்னாலஜி என்னன்னா நம்ம மொபைல்லயும் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ப்ராடக்ட்லயே வந்து பிரைஸ் வந்து ஆன்லைனை விட கம்மி. அதையும் தாண்டி வந்து உங்களுக்கு வவுச்சர்ஸ், கிஃப்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து எல்லாமே அள்ளி கொடுக்குறாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்களாம் நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன். ரொம்ப சூப்பராகவே இருக்கேன். ஸோ இந்த ஃபெஸ்டிவல் சீசனில் நீங்கள் நிறைய பேர் வந்து ஹோம் அப்ளையன்ஸ் வாங்கணும்னு பிளான் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதுக்கு வந்து ஆன்லைனில் நிறையா தேடிட்டு இருப்பீங்க. ஸோ நான் உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு ஷாப் தான் வந்து இப்போ நான் காட்ட போகிறேன். ஸோ நம்ம இப்போ எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா வந்து அம்சா விஷன் எல்ஜி பெஸ்ட் ஷாப். ஸோ இது கரெக்டாக லொகேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து வண்ணாரப்பேட்டையில் தான் இருக்குது. ஸோ இது ஃபுல் பார்த்தீங்கன்னா வந்து எல்ஜி ப்ராடக்ட் தான். ஸோ இங்கே என்னடா ஸ்பெஷல் நீங்கள் கேட்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மெயின் வந்து நீங்கள் எல்லாருமே வாங்குறது, நம்ம எல்லாருமே வாங்குறது வந்து ஆன்லைனில் வாங்குவோம். ஸோ அந்த ஆன்லைன் கம்பேர் பண்ணும்போது வந்து இங்கே வந்து ரொம்ப கம்மியான பிரைஸை கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வந்து நீங்க எந்த ஒரு ப்ராடக்ட் எடுத்தாலும் சரி 1 இயர் வந்து ஃப்ரீ இன்சூரன்ஸ். அதாவது நீங்க ஒரு டிவி எடுத்தாலும் சரி, ஒரு வாஷிங் மிஷின் எடுத்தாலும் சரி, ஸோ எங்கேயுமே தரமாட்டாங்க ஃப்ரீ இன்சூரன்ஸ். அது மட்டும் இல்லை 3 இயர்ஸ் வந்து வாரண்டியும் வந்து எல்லா ப்ராடக்ட்டும் கொடுக்குறாங்க. ஸோ நிறைய வந்து ஆஃபர்ஸ் தந்துட்டு இருக்காங்க. ஸோ ஃப்ரீ கிஃப்ட்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் என்னென்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போது யாரும் பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம பிரதர் எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் வெல்கம் பண்றோம். வணக்கம் ப்ரோ. வாங்க. ஹலோ ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ப்ரோ. சூப்பர். அதே மாதிரி ஜாலியா இருங்க. ஸோ நமக்கு வந்து ஃபுல் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இவர் தான். ஸோ வணக்கம் பிரதர். ஸோ உங்களை பற்றியும் நம்ம ஷாப் பற்றியும் ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருங்க. வணக்கம், குட் ஈவினிங், ஹாய். இது எல்ஜி பெஸ்ட் ஷாப், அம்சா விஷன் டைப்ல எல்ஜி பெஸ்ட் ஷாப். நம்ம இது பழைய வண்ணாரப்பேட்டையில் TH ரோட் லைன்ல இருக்கு. இந்த ஏரியாலே இந்த ஒரு பெஸ்ட் ஷாப் தான் இருக்கு. இது டைரக்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்ஜி டைரக்ட் ஷோரூம். இது எல்ஜி சம்பந்தம் எல்லா A to Z விஷயம் எல்லாமே இருக்கும். லோ பட்ஜெட்ல இருந்து ஹை ரேஞ்ச் மாடல் வரைக்கும் இங்க நீங்க எல்லாமே டிஸ்ப்ளே பார்க்கலாம். ஸோ இப்போ எல்ஜி ஷாப்னு பார்த்தீங்கன்னா வந்து நிறைய இருக்கு. இந்த மாதிரி ஹோம்லெஸ் என்ன ஸ்பெஷல் இங்க? என்ன ஸ்பெஷல் இங்க மெயின் இது டைரக்ட். இது நம்ம டீலரோ சப் டீலரோ டிஸ்ட்ரிபியூட்டரோ கிடையாது. இது எல்ஜியோட டைரக்ட். நீங்க எல்ஜில என்ன வாங்குறீங்களோ அதை தான் நீங்க லைவா டெமோ பார்த்து லைவ் டெமோல வாங்கலாம். இங்க ஒரு கன்ஃபியூஷன் இருக்காது, ஒரு அக்ரகன்ட் இருக்காது. இன்னொரு மல்டி பிராண்ட்ல போனீங்கன்னா பிராண்ட் கம்பேரிட்டிவ் இருக்கும். இந்த பிராண்ட் இதை விட நல்லா இது நல்லா இருக்கும்னு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். இது ஷாப்பின்றதுனால அந்த மாதிரி கன்ஃபியூஷன் இருக்காது. நீங்க என்ன மாடல் பாக்குறீங்களோ லைவ் எக்ஸிக்யூட்டிவ் அந்த ப்ரோமோட்டர் இருக்காங்க, அந்த மாடல் டீல்ஸ் இருக்காங்க, லைவா பாத்துக்கலாம். இன்னும் பெஸ்ட் ஷாப்ல என்ன ஒரு வித்தியாசம் மற்ற இதில் நீங்க சொன்ன மாதிரி தான் நம்ம வாரண்டின்றது பொது எல்லா அது கம்பெனி வாரண்டி இருக்கும். இது நம்ம டைரக்ஷன் ஷாப்னால எல்ஜிஏ டைரக்ட் தான் கொடுக்கறதுனால ப்ராடக்ட் வந்து ஜெனினா இருக்கும். டைரக்ட் பர்ச்சேஸ் மினிமம் மேனுஃபேக்சரிங் டேட்ல இருக்கிறதுனால உங்களுக்கு டைரக்ட் இன்சூரன்ஸ் பாலிசி உங்களுக்கு ஃப்ரீ ஆஃபர்ல கொடுக்குறாங்க. இந்த இன்சூரன்ஸ் ஆஃபர் வந்து எந்த கடையிலும் எந்த ஆன்லைன்லயும் இருக்காது. நம்ம இங்க எல்ஜி ஷாப் பேஸ் பண்றதுனால அது இன்சூரன்ஸ் டைரக்டா கொடுக்குறாங்க. ஸோ அந்த இன்சூரன்ஸ் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே மட்டும் தான் கொடுக்குறாங்க. வேற எந்த ஷோரூம் எல்ஜி ஷோரூம் போனாலும் சரி, ஆன்லைன் போனாலும் சரி, அந்த இன்சூரன்ஸ் ஆப்ஷன் வந்து எங்கேயுமே தர மாட்டாங்க. அது இங்கே மட்டும் தான் கொடுக்குறாங்க. இன்சூரன்ஸ்ன்றது என்னன்னா உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொன்னா இப்போ வாரண்டி இல்லாத பொருள், எக்ஸாம்பிள் நேச்சுரல் டிசாஸ்டர், ஃப்ளட்ல ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா அது வாரண்டி கிளைம் ஆகாது. அது நீங்க இன்சூரன்ஸ் மூலமா டைரக்ட் நம்ம இன்சூரன்ஸ்ன்றது தேர்ட் பார்ட்டியோ வேற யாரோ இந்த மார்ஜினோ கிடையாது. டைரக்ட் எல்ஜின்றதுனால அதுக்கு உங்களுக்கு அந்த எல்ஜி இன்வாய்ஸ் வந்து அதுக்கு மூலமா நீங்க டைரக்டா கிளைம் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அதனால நிறைய பெனிஃபிட்டும் இருக்கும். ஸோ இது இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்க ஃபர்ஸ்ட் நம்ம பேசும்போது ஆன்லைனை விட பிரைஸ் கம்மியா இருக்கு, நிறைய ஆஃபர்ஸ்லாம் இருக்குன்னீங்க. ஸோ நம்ம ஒன்னொன்னா பார்த்துடலாமா? டேரக்ட் வாங்க, ரெடியா? ஸோ நீங்க நிறைய பேர் வந்து பிளான் பண்ணிருப்பீங்க. கண்டிப்பா வந்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நிறைய ஹோம் அப்ளையன்ஸ் வந்து இருக்கு. ஸோ நிறைய ஆஃபர்ஸ்ல வச்சிருக்காங்க. ஏன்னா வந்து இப்போ வந்து தீபாவளி ஆஃபர்ஸ்லாம் வருது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக ஆகலாம் பரவாயில்ல. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது இந்த பிளான் பண்ணிருப்பாங்க. ஸோ அவங்க வீடியோ ஷேர் பண்ணுங்க. இப்போ உடனே நம்ம வீடியோல போயிடலாம் வாங்க. ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்க்கலாம்? நம்ம டிவி செக்ஷன் பார்க்கலாம். ஷாப்பி நம்ம OLED எல்லாமே இருக்கும். OLED இதெல்லாம் லேட்டஸ்ட் ஜென்ரேஷன். இதுல என்ன மீன்னா ஆக்சுவலா பிரைஸ் சொல்லக்கூடாது. நீங்க எது இருந்தாலும் டேரக்டா ஃபோன் என்கொயரியோ டைரக்ட் என்கொயரி கேளுங்க. கம்பேர் பண்ணுங்க. கம்பேர் பண்ணும்போது நான் எவ்வளவு பெஸ்ட் ஆஃபர் கொடுத்துக்கிறேன், என்ன டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கேன். ஸோ ஆன்லைன்ல நீங்க வந்து பாருங்க. ஸோ இப்போ வந்து லேட்டஸ்ட் மாடல் தான் இருக்கு. ஸோ ஆன்லைன்ல என்ன பிரைஸோ அதை விட வந்து உங்களுக்கு கம்மியாக தான் பெஸ்ட்டாக தரும். அது மாதிரி
நீங்கள் கார்டு ஆஃபர் பாருங்கள். இதில் நான் டேரெக்டாகவே சொல்லிடுறேன், நம்ம ஷாப்பிக்கும் மற்ற வரைக்கும் கார்டு ஆஃபர்னா மற்ற இதுவே எக்ஸாம்பிள் இது 65 இன்ச்சஸ்க்கு ஆஃபர்னு வச்சுக்கோங்களேன். இது நீங்கள் மற்ற பிராண்டோ நீங்கள் ஆன்லைனில் வாங்கினா வெறும் 9,000 தான் கேஷ் பேக், மேக்ஸிமம் 12,000. நம்மளதுல மினிமமே 15,000 கேஷ் பேக். 15,000 இன்ஸ்டன்ட், அதுவும் 90 டேஸ் கிரெடிட் இந்த மாதிரி கிரெடிட் எல்லாமே இன்ஸ்டன்ட் டு இன்ஸ்டன்ட். லோ காஸ்ட் EMI இருக்குது, இன்ஸ்டன்ட் ஆஃபர் இருக்குது. இது நம்ம ஷாப்பின்றனால OLED இல்லை, மேஜர்லேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கடல் மாதிரி ஃபுல்லாக LED இருக்கும். நீங்கள் அப்படியே ஜூம் பண்ணி எல்லா மாடலும் வந்து எல்லாம் A to Z லோ ரேஞ்ச்லேருந்து ஹை ரேஞ்ச் மாடல். நான் இதை சொல்லிடுறேன், மினிமம் நம்ம கிட்ட 32 LG ஸ்மார்ட் டிவி 15,000 வில் பி ஸ்டார்டட் இருக்கு. நீங்க நான் இந்த பிரைஸ் வர சொல்றேன், நீங்க இது வேணா கம்பேர் பண்ணிக்கோங்க. எல்லாமே 15,000, அந்த 15,000 மாடலுக்கும் 3 இயர்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் வாரண்டி, அதுக்கு 1 இயர் இன்சூரன்ஸ் வந்து மெயினா ஃபோக்கஸ் பண்ணி இன்சூரன்ஸ். அது அடிஷனல் 1 இயர் இன்சூரன்ஸ் நீங்க எதுவுமே போட தேவையில்ல, அது ஆட்டோமேட்டிக்காவே வந்து நீங்க வாங்குனீங்களா வந்து அப்ளை ஆயிடும். நீங்க கமெண்ட் கீழே பார்க்கலாம், கமெண்ட்ல இந்த லிங்க் இந்த திருவி அந்த லிங்கை ஃபுல்லா படிங்க, என்ன மேனுஃபேக்சரிங் டேட் இயர்னு பாருங்க, எத்தனை வருஷம் வாரண்டின்னு பாருங்க, நான் கொடுக்குற வாரண்டியை கம்பேர் பண்ணுங்க. சில கமெண்ட்ல பண்ணலாம், என்ன ப்ரோ இந்த லிங்க்ல இவ்வளவுதான் ரேட்டுன்னு. அந்த லிங்க்ல சில ஆன்லைன் சைட்ல தெளிவா 2023 மாடல் 22 மாடல் இந்த வருஷம் பைபேக் எல்லாமே தெளிவா தான் கொடுக்குறாங்க, அதனால பிரச்சனை இல்ல. நம்மளது எல்லாமே மேனுஃபேக்சரிங் டேட் லேட்டஸ்ட் பிஃபோர் 50 டேஸ் லாஸ்டா வந்து பழைய மாடலோ என்ன கம்மியா பண்ணி பழைய மாடல் எல்லாமே ஆக இந்த மாதிரி லேட்டஸ்ட் தான் இருக்கும். அது மாதிரி வாரண்டியும் 100% டிஃபரன்ஸ் இருக்கும். சோ ஓகே ப்ரோ, நீங்க வந்து ஆன்லைன்ல வந்து கம்மியா, ஆன்லைனை விட இங்க கம்மின்றீங்க. எனக்கு ஏதாவது ஒரு சாம்பிள் காட்டுங்களா? சரி ப்ரோ, நான் முதல்ல சொல்லிடுறேன். இது எக்ஸாம்பிள், இது 55 இன்ச்சஸ் அல்ட்ரா HD. சோ இது வந்து 55 இது நான் ஆஃபர் பிரைஸே சொல்லிடுறேன். இது ரெகுலரா மார்க்கெட் பிரைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 45 ல இருந்து 49 குள்ள விற்பாங்க. சோ இது வந்து மார்க்கெட். இது நான் LG ஷாப்பி டைரக்ட் சேல்ன்றனால நான் வெறும் 42,000 ரூபாய் கொடுக்குறேன். 42,000 ரூபாய்க்கு 3 இயர்ஸ் வாரண்டி, 1 இயர் இன்சூரன்ஸ், லேட்டஸ்ட் மேனுஃபேக்சரிங் டேட். நீங்களே உங்ககிட்ட ஒரு மொபைல் இருக்குமா, இந்தாங்க மாடல் நம்பர், இதை செக் பண்ணுங்க. எது அமேசான்ல போடலாமா? எதுல வேணாலும் குரோம்லயே போடுங்க, அமேசான், Flipkart. என்ன மாடல்? LG 55 UQ 7500. இது நீங்க உங்க போனு, எனக்கு தெரியாது, நானும் பார்க்கல. சோ இந்த மாடல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரைட்டா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது. ஸோ இதுல வந்து 45,000, அது 4999, 45,000 போட்டிருக்கு. ஸோ நீங்க என்ன ப்ரோ பிரைஸ் சொல்றீங்க? 42,000, 42,000 ரூபாய். பிளஸ் இதுல இருந்து கிரெடிட் கார்டு ஆஃபர், டெபிட் கார்டு ஆஃபர்னா இதுல இருந்து இன்ஸ்டன்ட்டா 6,000 வரைக்கும் இன்ஸ்டன்ட் கேஷ்பேக். ஓகே, சூப்பர். ஸோ உங்களுக்கு 42,600 ரூபாய் போச்சுன்னா வெறும் 55 இன்ச்சஸ் டிவி வாங்கிட்டு எவ்வளவு வரீங்க? வெறும் 38,000 ரூபாய். வெறும் 38,000 ரூபாய்க்கு இந்த டிவி வாங்கிடலாம். ஸோ நீங்க ஆன்லைன்லேயே பார்த்தீங்கன்னா வந்து 45,000 ரூபாய் தான். ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 6,000 ரூபாய் போச்சுன்னா வந்து வெறும் 36, 37 அதுக்குள்ள தான் வரும். அது இல்லாம 3 இயர்ஸ் வாரண்டி, 1 இயர்ஸ் வந்து இன்சூரன்ஸ் இருக்கு. ஸோ உண்மையாவே பெஸ்ட்டான ஒரு ஷாப். இதே மாதிரி நீங்க வேற ஏதாவது மாடலே என்கிட்ட கம்பேர் பண்ணலாம். நான் உங்களுக்கு அந்த டீடைல்ஸ் சொல்லுவேன். நான் இது தர முடியாது, LG-னால எல்லா மாடலும் எடுத்து தர முடியும். பட் நான் ஒரு கிளாரிட்டி கொடுத்து தான் தருவேன். அதுக்கு அந்த என்ன இயர் இதெல்லாம் அதெல்லாம் நான் பெஸ்ட் பண்ணி எது இருந்தாலும் லைவா போன்ல கேளுங்க, இல்ல டைரக்டா வருது இன்னும் பெஸ்ட். போன்ல சீசன்ல போன்ல கேட்கறது டைரக்டா நீங்க வந்தீங்கன்னா இன்னும் பெஸ்ட்டா வந்து நீங்க 100% 200% நீங்க சாட்டிஸ்ஃபேக்ஷனா இங்க வாங்கிட்டு போகலாம். அந்த அஷூரன்ஸ் கேரண்டி நம்ம கொடுப்போம். ஸோ இது வந்து டிவி மட்டும் இல்ல, ஸோ இங்க இருக்க எல்லா ப்ராடக்ட்டும் வந்து நீங்க ஆன்லைன்ல கம்பேர் பண்ணி, ஸோ அது மட்டும் இல்ல அந்த கேஷ்பேக் அதுவும் வந்து பர்ச்சேஸ் பண்ணி நீங்க நல்ல ஒரு லாபகரமான ஒரு ப்ராடக்ட் எடுத்துட்டு போகலாம். டிவி நம்ம பிரைஸ்லாம் பார்த்தோம். தீபாவளி ஏதாவது கிஃப்ட் எதிர்பார்க்குறோம், அவங்களுக்கு எதிர்பார்க்குறவங்க நம்ம நல்ல கிஃப்ட் இருக்கு. நான் கிஃப்ட் கொடுக்குற டப்பாவோ டோலோஸ்க்கு அது மாதிரி இல்லை, கொடுக்குற கிஃப்ட் வேல்யூபிளான கிஃப்ட்டாக கொடுப்பேன், கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான கிஃப்ட்டாகவும் கொடுப்பேன். இப்போ எக்ஸாம்பிள் நம்ம ஒரு அல்ட்ரா HD டிவிலாம் எடுக்கிறீங்கன்னா பர்டிகுலர் மாடலுக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் அம்பேசன் இருக்கு, அதையும் காமிச்சிடுறேன். இதில் பிக் போத் வெயிட்டான கிஃப்ட் தான் இருக்கும். இது ஏதோ பார்த்தீங்களா டிராவல் மாதிரி இருக்கு, நான் ஏதோ டிராவல் போகிறேன்னு நினச்சிக்காதீங்க. இது ஒரு கேம்பெயின் கார்டுன்னு வாங்க, நம்ம நிறைய இப்போ ட்ரிப்லாம் போகிறோம் அந்த மாதிரி இதுக்கு. இது அல்ட்ரா HD செலக்டட் மாடல்ஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கேம்பெயின் கார்டு கொடுப்போம். கிஃப்ட் கொடுக்குறதுனா லோக்கல் வேல்யூ பொருளோ இதெல்லாம் கொடுக்கல. இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா இது 3,000 4,000 ஒர்த் இருக்கும். சும்மா உட்காருங்க, ஜாலியாக உட்காருங்க, தாராளமாக தாங்க, உட்காருங்க, ஃப்ரீயாக உட்காருங்க, படுங்க. ஃப்ரீயாக கொடுக்கறது ஏதோ யூஸ்ஃபுல்லாக இல்லாத கொடுக்க முடியுமா? இது கேம்பெயின் கார்டுன்னு வாங்க, நம்ம பால்கனி ஃப்ரீனஸ் இருக்கும்போது ஈஸியாக இருக்கும். இது டிராவலிங் போகும்போது கூட எங்கெல்லாம் எடுத்துட்டு போயிடலாம். இது டிவி வாங்குறவங்களுக்கு நம்ம ஒரு ஸ்பெஷல் கிஃப்டாக தான் நமக்கு இதுன்னு கொடுக்குறோம். இது மாதிரி எல்லா ப்ராடக்ட்டுக்கும் 100% கிஃப்ட் ஆப்ஷன்ஸ் இருக்கு. இந்த சீசன் டைமுக்கு அந்த மாதிரி ஆஃபரும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஸோ நெக்ஸ்ட் என்ன ப்ரோ பார்க்கலாம்? நெக்ஸ்ட் இப்போ டாப் லோடிங் வாஷிங் மிஷின்லையும் நம்ம கிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இதுலயும் அதே மாதிரி தான் இன்சூரன்ஸ், அந்த வாரண்டி எல்லாமே சேம், எல்லாமே கவர் ஆயிடும். எல்லாமே கவர் ஆகும். இதுவும் நம்ம பர்டிகுலர் மாடல் அந்த 8 kg நம்ம ஸ்பெஷல் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். மார்க்கெட்ல உங்களுக்கு 7 kg 8 kg பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் 22 24 அந்த மாதிரி ரேஞ்சில் 7 kg கொடுத்துருக்கு. நான் 8 kg லேட்டஸ்ட் மாடல், இந்த லேட்டஸ்ட் இந்த கலர்ல ரொம்ப காஸ்ட்லியான கலர், காஸ்ட்லியான மாடல். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நான் வெறும் ஜஸ்ட் 20,990 கொடுக்குறேன். 21,000 ரூபாய். இதே LG வெளியில என்ன பிரைஸ் வரும்? 7 kg மார்க்கெட்ல 21,000 ரூபாய் கொடுக்குறேன். நான் 21 கொடுக்குறாம இதுக்கும் ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஆம்பஸ் இருக்கு, நான் அதுவும் கொடுக்குறேன். நான் சில மாடலுக்கு தான் நான் ரேட் மென்ஷன் பண்ண முடியும், நான் எல்லாத்துக்கும் ரேட் மென்ஷன் பண்ண முடியாது. உங்களுக்கு வேணும்னா வந்து நீங்க எந்த மாடல் செலக்ட் பண்ணிருக்கீங்களோ வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ அதனுடைய பெஸ்ட் பிரைஸ் வந்து கண்டிப்பா வந்து சொல்லுவாங்க. நீங்க நிறைய விசாரிச்சிருப்பீங்க, நிறைய ஷாப்ல விசாரிச்சு ஆன்லைன்ல கூட பார்க்கலாம். ஸோ அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நீங்க வந்து பெஸ்ட் பிரைஸ் இருக்கும். மெயினா வந்து நம்ம அடிக்கடி சொல்றேன்னா
என்னன்னா 1 year ஃப்ரீ இன்சூரன்ஸ். ஸோ எந்த ப்ராப்ளம் ஆனாலும் ஃப்ரீ இன்சூரன்ஸ் ப்ளஸ் 3 year வந்து வாரண்டி கொடுத்துருவாங்க. நம்ம ஏதாவது மாடல் நம்பர் அது மாதிரி சொல்லுங்கன்னா மாடல் நம்பர் எனக்கு தெளிவாக கேட்டிங்கன்னா ஈஸியாக முடிஞ்சிடும். நீங்கள் மாடல் நம்பர் சொல்லுங்கள், நான் என்னோட ரேட் தரேன். மற்ற ரேட்டில் வேணாம், நான் என்னோட ரேட் தரேன். டாப் லோடிங் பார்த்து இப்போ ஃப்ரண்ட் லோடிங். எல்ஜியில் என்ன ஒரு ஃப்ரண்ட் லோடிங்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெல்ட் டைப்பில் டைரக்ட் மோட்டர்னுவாங்க. டைரக்ட் மோட்டர் என்ன அர்த்தம்னா மற்ற பிராண்டில் பெல்ட் டைப்பில் இருக்கும். உங்களுக்கு பெல்ட் டைப்னா அந்த வைப்ரேஷன் நாய்ஸிங் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க எல்ஜியில் பார்த்தீங்கன்னா டைரக்ட் மோட்டர்னுவாங்க. அந்த சவுண்ட்ஸ் இருக்கு இல்லையா, இந்த இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு மேலே கிளாஸில் தண்ணி வச்சா கூட அந்த வாஷிங் மிஷின் வைப்ரேஷன் இல்லாமல் நம்மகிட்ட மினிமம் 6 kg மேக்ஸிமம் 15 kg இருக்கு. சில பர்டிகுலர் மாடலாம் இங்கே லைவ் டெமோவும் இருக்கு. நான் லைவ் டெமோவில் அந்த வைப்ரேஷன் ஆக்ஷனை நம்ம லைவாக செக் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம். இதுக்கும் அந்த பெனிஃபிட் கேஷ்பேக் அந்த எல்லாமே ஆஃபரும் இருக்கு. ஸோ நீங்கள் வந்து டேரெக்டாக விசிட் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி லைவ் டெமோவும் இருக்கு. ஸோ நீங்கள் டெமோவை பார்த்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி டெமோ வந்து எங்கேயுமே கிடைக்காது. ஸோ எல்ஜியில் மட்டும் தான் வந்து கிடைக்கும். அதுவும் இந்த ஷாப்பில் வந்து ஸ்பெஷலாக கிடைக்கும். இது எல்ஜியில் டைரக்ட் மோட்டர்னு பார்த்தீங்கன்னா இந்த நாய்ஸ்லெஸ் பார்த்தீங்கன்னா நாய்ஸ்லெஸ் வைப்ரேஷன் இருக்கு இல்லையா, அதில் நம்ம லைவ் டெமோவே காட்டலாம். சுத்தமாக அந்த நாய்ஸே இல்லையா, நாய்ஸே இருக்காது, ஸ்மூத்தாக ஓடும். இது ஒரு BMW காரில் போன மாதிரி ஒரு ஸ்மூத். அந்த ஒரு பக்கத்தில் அந்த ஓடுற அந்த ஃபீலே இல்லை. அந்த பெல்ட் கிடையாது, பெல்ட்டில் தான் அந்த வைப்ரேஷன் இருக்குது. டைரக்ட் மோட்டர்னா அந்த இதெல்லாம் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் லைவ் எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்துக்கலாம் ப்ரோ. அது இதெல்லாம் கிடையாது, டைரக்ட் லைவ் எக்ஸ்பீரியன்ஸில் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ அந்த வாஷிங் மிஷினில் எல்ஜியில் இது ஒரு ஸ்பெஷல். இது ஒரு ஸ்பெஷல். ஓகே ப்ரோ, நெக்ஸ்ட் என்ன பார்க்கலாம்? நெக்ஸ்ட் இப்போ டபுள் டோர் ஃப்ரீ ஃப்ராஸ்ட் ஃப்ரீ. ஃப்ராஸ்ட் ஃப்ரீல எல்ஜியில் என்ன ஒரு அட்வான்டேஜஸ்னா இவங்களுக்கு இப்போ கன்வெர்ட்டபிள்னு சொல்கிறாங்க. கன்வெர்ட்டபிள் இப்போ நம்ம டபுள் டோர்னா என்ன நினச்சிப்போம், மேலே ஐஸ் கட்டும், மேலே ஒரு செக்ஷன், கீழே ஒரு செக்ஷன். இதில் என்னன்னா கன்வெர்ட்டபிள் ஆப்ஷன் என்னன்னா மேலேயும் ஃப்ரிட்ஜாக யூஸ் பண்ணிக்கலாம். மேலேயும் ஐஸ் கட் அந்த கீழே இப்போ நம்ம மாவு பாத்திரம் வைக்கலாம், அதே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மாவு பாத்திரம் வச்சா ஸ்பேஸ் ஆகுனா நீங்கள் கன்வெர்ட் யூஸ் பண்ணீங்கன்னா கீழே இருக்கிற மாவு மேலே வச்சிங்கன்னா நிறைய ஸ்பேசஸ் இருக்கு. அது எப்படி அதை ஏதாவது ஆன் பண்ணுறோம்? ஆமாம், கீழே அந்த கன்வெர்ட் மூணு இருக்கும். இங்கே ஒன்று இருக்கு இல்லையா, இது ஒரு 3 செகண்ட் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா மேலே ஃப்ரீசர் ஃப்ரிட்ஜாக மாறி நார்மலாக ஐஸ்லாங்க நம்ம நார்மல் பொருளே வச்சுக்கலாம். இதனால கரண்ட் செலவும் கம்மியாகும், இதில் ஜாஸ்தியெல்லாம் ஆகாது. நம்ம சும்மாவே மேலே ஐஸா ஓட விடுறதுக்கு எதுவுமே இல்லாத டைம்ல நம்ம வேற ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். அதனால இன்னும் எழுதிக்கும். இது ஃப்ரிட்ஜுக்கும் என்ன ஆஃபர்னா இந்த கன்வெர்ட்டபிள் மாடலும் வந்து எல்லா ஃப்ரிட்ஜ்லயும் இருக்கும். எல்லா டபுள் டோர் பர்టిక్యులர் மாடல் பேசிக் கன்வெர்ட்டபிள் இல்லாமயும் இருக்கு, கன்வெர்ட்டர் ஆப்ஷன் இருக்கு. அதே மாதிரி எல்ஜில இன்னொரு அட்வான்ஸ்னா வைஃபை டெக்னாலஜி ஆப்ஷன் வரும். வைஃபை டெக்னாலஜி என்னன்னா நம்ம மொபைல்லயும் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். மொபைல்லயும் திங்க் ஆப்னு இருக்கு, நீங்க அது மூலமா ஆபரேஷன் பண்ணிக்கலாம். இன்னொரு என்ன ஆப்ஷன்னா உங்களுக்கு ஸ்மார்ட் டயக்னோஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் எல்ஜில. இது எல்லா ஃப்ரிட்ஜ் எல்ஜி ஐட்டம்லயும் இருக்கும். ஸ்மார்ட் டயக்னோஸ் மெயின் ஒரு அட்வான்டேஜஸ் என்னன்னா இப்போ நீங்க அதர் பிராண்ட்லயோ அதர் இதுலயோ ஏதாவது கம்ப்ளைண்ட்னா தெரியாது. ஒரு டெக்னீஷியன் வருவான், சாதா ஃப்ரிட்ஜ் ஆஃப்ல இருக்கும், ஆனா போர்டு போயிடுச்சு 8000 ரூபாய் 9000, வேற வழி இல்லை, அவன் கேட்டதை நம்ம கொடுத்தாகணும். இந்த ஸ்மார்ட் டயக்னோஸ் இந்த டிஸ்பிளே ஐட்டம் இருக்கிறதுனால இந்த ஸ்மார்ட் டயக்னோஸ் அது என்ன எரர் நீங்க அதிலே காட்டுங்க வந்துரும். C1 C2 E1 E2 ஒரு எரர் ஆப்ஷன் காட்டும். நீங்க ஜஸ்ட் ஒன்னும் இல்லை, உங்க போன்லயே கூகுள்ல போய் எரர் கோட் போட்டுட்டீங்கன்னா எல்ஜியோட C1 C2னா என்ன போயிடுச்சு ஒன்னும் இல்லை, ஃப்ரிட்ஜ்ல நார்மல் ரெக்டிஃபை போயிருக்கும், அவன் போர்டு போயிடுச்சு, அந்த என்ன ஆப்ஷன் நீங்களே ரெக்டிஃபை பண்ணிக்கலாம். இந்த செலவு எதுமோ அது மாதிரி அந்த மாதிரி ஆப்ஷன் எல்ஜில இருக்கு. இது ஃப்ரிட்ஜ் மேல எல்ஜில இந்த மாதிரி டிஸ்பிளே இருக்கிறதுனால உங்களுக்கு ஈஸியா தெரியும். மற்ற இதுலலாம் பாத்தீங்கன்னா இந்த சவுண்ட் வேரியேஷன் பீப் கோட் இருக்கு, அதுல தான் தெரியும். நீங்க இந்த மாதிரி லைவா வந்தீங்கன்னா இந்த லைவ் டெமோ எல்லாமே ஈஸியா கிடைச்சிடும். எதுவாக இருந்தாலும் நீங்க எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் நீங்க டேரக்டா இந்த மாதிரி வந்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபுல்லா கிளியரா எக்ஸ்பிளனேஷன் பண்ணி இது என்ன பெனிஃபிட்னு நாம சொல்லுவாங்க. ஏன்னா நீங்க நார்மலா வந்து எல்லா பிராண்ட் இருக்கிற இதுல போனா அது ஏதாவது ஒரு பிராண்ட் உங்க தள்ள கட்ட தான் பார்ப்பாங்க. ஸோ நீங்க ஒரு பிராண்டை சூஸ் பண்றீங்க, அந்த பிராண்டை கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா எக்ஸ்பிளனேஷன் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிக்கலாம். நீங்க இதுலயும் பெஸ்ட் ஆஃபர் போயிட்டு இருக்கு, பிரைஸ் டிஸ்கவுண்ட், கிரெடிட் கார்டு ஆஃபர் எல்லாமே போயிட்டு இருக்கு. அடிஷனலா நம்ம தீபாவளி ஆஃபரா இது ஃப்ரிட்ஜ் டபுள் டோர் எடுத்தீங்கன்னா நம்ம ஒரு 3 ஜார் மிக்ஸி கொடுப்போம். 3 ஜார் மிக்ஸின்றது இதுதான் பட்டர்ஃப்ளை கம்பெனி. இதுக்கு அந்த ஃப்ரிட்ஜ்ல வந்து நீங்க எடுக்கும்போது இந்த மாதிரி மிக்ஸி வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்ம லோக்கல் அது மாதிரி இல்ல, பட்டர்ஃப்ளை ஒரு பிராண்டட் தான் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. இது ஃபெஸ்டிவல் ஆஃபர் தான், இது பிரைஸ் ஆஃபர், இது எல்லாமே இருக்கு. ஸோ இவ்வளவு நேரம் வந்து நம்ம நிறைய வந்து ப்ராடக்ட் பார்த்துட்டு இருக்கோம், டிவி பார்த்தோம், அப்புறம் வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் எல்லாமே வந்து சூப்பரா வந்து எக்ஸ்பிளனேஷன் பண்ணி தான் மெயினா வந்து நம்ம மற்ற இடத்துல வந்து என்ன பிரைஸ் கொடுக்குறான்னு சொல்லிட்டு நம்ம நிறைய கம்பேரும் பண்ணோம். ஸோ இங்க வந்து எல்லா ப்ராடக்ட்டும் வந்து நீங்க எந்த ஷாப் எடுத்தாலும் சரி, ஆன்லைன்ல எடுத்தாலும் சரி, அதை விட உங்களுக்கு கம்மியா தான் கிடைக்கும். ஸோ அது மறுபடியும் சொல்லிடுறேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா வந்து ஏசி தான் பார்க்க போறோம். ஸோ பிரதர் சொல்லுங்க. ஏசி இப்போ நான் சீசன் மழை டைம், ஏசியில் என்ன ஆஃபர் அப்படின்னு கேட்பாங்க. ஏசிக்கும் ஸ்பெஷல் பிரைஸ்ல போயிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம சென்னையில் அடிக்கடி வெயில் அடிக்குது, சம்பந்தம் இல்லாமல் மழை பெய்யுது, திடீர்னு 90 டிகிரி 98 டிகிரில வெயில் இருக்கு, கம்பல்சரியா இருக்கு. அதுலயும் நம்ம அந்த ஸ்பெஷல் நான் சம்மர் ஆஃபர்னு ஒரு ஆஃபர் நம்ம போயிட்டு இருக்கோம். 110 1.5 10 210 இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. எல்ஜில எல்லாமே கன்வெர்ட்டபிள் தான். மோஸ்ட்லி நீங்க 110 அரை டன்னா யூஸ் பண்ணிக்கலாம், 1.5 டன்னா 110 யூஸ் பண்ணிக்கலாம். அந்த நம்ம நார்மல் மற்ற ப்ராடக்ட் மாதிரி அந்த ஏசிலயே வந்து இந்த மாதிரி அந்த மாதிரி ஆப்ஷன் கன்வெர்ட்டபிள் ஆப்ஷன், ஏஐ டெக்னாலஜி, ஏஐ ப்ராசஸோட இன்வெர்ட்டர் டெக்னாலஜியோட இருக்கு. இதுலயும் அந்த மாதிரி இருக்கு பெஸ்ட் ஆஃபர். இந்த மாதிரி எல்லாமே பாத்துக்கலாம். வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ், ஏசி, டிஷ் வாஷர், மைக்ரோ ஓவன், ஆர்ஓ பியூரிஃபையர், இந்த மாதிரி எல்ஜில சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமும் எலக்ட்ரானிக் குட்ஸ் எல்லாமே இருக்கு. நம்மள என்ன பெஸ்ட்னா எல்ஜி டைரக்ட் ஷாப், பெஸ்ட் ஆஃபர், பெஸ்ட் சர்வீஸ் எல்லாமே பெஸ்டா இருக்கும். பெஸ்ட் அது நீங்க வண்ணாரப்பேட்ல வந்தீங்கன்னா மறக்காம எல்ஜி அம்சா விஷன். மெயினா வந்து இது எல்லாமே வந்து மத்த எல்ஜில கிடைக்குமான்னு கேட்டா இல்ல, இது எல்லாமே
வந்து வண்ணாரப்பேட்டையில இருக்க இந்த எல்ஜி பெஸ்ட் ஷாப், அதாவது அம்சா விஷன். இங்க மட்டும் தான் வந்து இவ்வளவு ஆஃபர்ஸ் இவ்வளவு டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனா நீங்க வேற எல்ஜில போயிட்டு எனக்கு ஏன் தரலன்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கு கம்பெனி பொறுப்பாக. எல்லா கடையும் எல்லாருமே இதுதான் சொல்லுவாங்க. நீ மட்டும் என்ன புதுசா, தயவு செஞ்சு வாங்க, வந்தீங்கன்னா தான் என்ன வேல்யூன்னு தெரியும். கண்டிப்பா நீங்க உண்மையிலேயே சொல்றேன், எல்லா நீங்க அம்சா விஷயம் பொறுத்தாரு நீங்க ஒரு தடவை வந்துட்டீங்கன்னா எனக்கு உங்களால 4 பேர் அனுப்பிச்சது மாதிரி மார்ஜினேஷன் கிடைக்கும். நான் அந்த இதை கேரண்டி அடிச்சு சொல்லுவேன். இப்போ இவ்வளவு நேரம் வந்து நம்ம டிவிக்கு வந்து ஒரு ஆஃபர்ஸ் கொடுத்தீங்க, அதாவது வந்து எப்படி சொல்லி கிஃப்ட் கொடுத்தீங்க, ஸோ ஃப்ரிட்ஜுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்தீங்க, மிக்ஸி கொடுத்தீங்க, ஸோ எல்லாத்தையும் ஒன்று கொடுத்தீங்க. ஏசிக்கு ஏதாவது இருக்கா? கண்டிப்பா எல்லாத்துக்கும் இருக்கு. எந்த பொருள் எடுத்தாலும் நமக்கு 100% கிஃப்ட் ஆம்பர்ஸ் இதோ கீழே இருக்கே, மறந்துட்டணும். இது ஏசி வாங்குறவங்களுக்கு ஒரு 4900 கம்ஃபர்டபுள் ஃப்ரீன்னு வரும். கம்ஃபர்டபுள்னா என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிராண்டட் குல்ட். நீங்க இந்த 5 ஸ்டார் 7 ஸ்டார் ஹோட்டல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பெட்டுக்கு மேல கொக்குலாம் வச்சுப்பாங்க தெரியுமா? இந்த மாதிரி லுக் வர்க். இது பாத்தீங்கன்னா எப்படியும் 4990 4000 அந்த சம்திங் வரும். ஏசி ரூம்ல டிசைன்லாம் போட்டு சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி ஒரு குல்ட் ஒன்று ஃப்ரீயா வந்துடும். ஸோ இந்த அம்சா விஷன் எல்ஜி பெஸ்ட் ஷாப்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹோம் தியேட்டர் செட்டப்பே இருக்கு. ஸோ இது உள்ள வந்து லைவ் டெமோவே வந்து நீங்க பார்க்கலாம். ஸோ உள்ள வந்து ஹோம் தியேட்டர் எல்லாமே டிவி எல்லாமே செட் பண்ணிச்சாங்க. ஸோ சவுண்ட் வந்து நீங்க ஃபீல் பண்ணலாம். ஸோ அதுக்காகவே செட் பண்ணிருக்காங்க. நான் உள்ள ஓபன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஸோ பாருங்க சூப்பரா இருக்கு. ஸோ நீங்க வந்தீங்கன்னா நீங்க லைவா வந்து ஃபீல் பண்ணலாம் இந்த ஒரு ஹோம் தியேட்டர் செட்டப். ஸோ ஸ்பீக்கர் இந்த ஊஃபர்லாம் வச்சு ஒரு செட்டப்பே சூப்பரா இருக்கு. ஸோ நம்ம கேமராலாம் உங்களுக்கு அந்த அளவு சவுண்ட் இதுவாகாது. பட் நீங்க டைரக்டா வந்தீங்கன்னா இந்த லைவா வந்து நீங்க ஃபீல் பண்ணலாம் ஹோம் தியேட்டர் செட்டப். எல்ஜி பெஸ்ட் ஷாப்ல எல்ஜி ஐட்டம்னு இல்லாம ஒரு ஸ்மால் அப்ளையன்ஸ் சின்ன சின்ன ஐட்டம் அப்லோட் வாங்கி பண்ணிருக்கோம். பிரீத்தி ஐட்டம், அந்த மாதிரி வீனஸ் வாட்டர் ஹீட்டர் ஐட்டம், மொபைல் போன்ல விவோ ஐட்டம், விவோ ஐட்டம் எல்லா மாடலும் நம்ம அதுக்கும் மார்க்கெட்டோட பெஸ்ட் பிரைஸா நம்ம தரலாம். இது எதுக்காக? இது ஒரு அடிஷனல் ஆஃபர் ப்ரோ. இப்போ மேஸ்லி நம்ம கிட்ட நிறைய பொருள் எடுக்கிறாங்க. 1 lakh மேல பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஸ்பெஷல் எல்ஜி ஷாப் அம்சா விஷன் சார்பாக உங்களுக்கு ஸ்பெஷல் கிஃப்டா கொடுப்போம். இது ஒரு ஃபேன்சி வால் கிளாக். இது இதெல்லாம் ஒரு ஃபேன்சி லுக், ஒரு புது வீட்டுக்கு போறீங்க அது மாதிரினா ஒரு பிரம்மாண்டமா இருக்கும். சூப்பரா இருக்குல. இது எப்படி நீங்க ஒரு ஆன்லைன்லயே பாத்தீங்கன்னா ஒரு 6000 6000 ரூபாய் வருதா? 100% நீங்களே நீங்க ஸ்கேன் பண்ணி பாத்துக்கலாம். இது நம்ம 1 lakh வேல்யூ மேல பண்ணீங்கன்னா இது கிஃப்டா இருக்கும். இது தனியா சேல்க்குனாலும் சேலுக்கும் தரலாம். நீங்க வாங்குனா நல்ல பெஸ்ட் ஆஃபர் நான் உங்களுக்கு பண்ணி தரேன். ஓகே ஓகே. சோ 1 lakh மேலன்றதுக்காக அதுக்காக இந்த ப்ராடக்ட்ல வந்து பிரைஸ் அதிகமாலாம் இல்ல. ப்ராடக்ட்ல எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து கம்மியா கொடுக்க முடியும் அதுதான் கொடுக்குறோம். நம்ம கடைசி ஃபர்ஸ்ட் வந்து அதான் சொல்லிட்டு இருக்கோம். சோ எல்லா இடத்துலயும் கம்பேர் பண்ணும்போது ப்ராடக்ட் வந்து கம்மியான பிரைஸ் கொடுக்கும். அது மட்டும் இல்ல கிரெடிட் கார்டு ஆஃபர்ஸும் இருக்கு. சோ அது மட்டும் இல்ல அந்த இன்ஸ்டன்ட் கேஷ் பேக். சோ மத்த இடத்துல கம்பேர் பண்ணும்போது இன்ஸ்டன்ட் கேஷ் பேக் 6000 ரூபாய் 12000 15000 சொல்லிட்டு அதிகமாவே இருக்கு. நீங்க அதெல்லாம் யூஸ் பண்ணும்போது வந்து இன்னும் உங்களுக்கு வந்து 20000 ரூபாய் கிட்ட உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட்டா இருக்கும். இப்போ வந்து நம்ம கார்டு ஆஃபர்ஸ்ல நீங்க நிறைய சொன்னீங்க. இப்போ நம்ம நிறைய பேர் மக்களால வந்து அந்த ஒரு அந்த லம்சம் ஒரு அமௌண்ட் வச்சு எடுக்க முடியாது. ஸோ ஃபினான்ஸ் தான் போவாங்க, இஎம்ஐ. அவங்களுக்கு ஏதாவது ஆஃபர்ஸ் இருக்கா? அவங்களுக்கும் கிரெடிட் கார்டு வந்து அதிகமாகவே அவங்களுக்கு ஆஃபர் இருக்கு ப்ரோ. இப்போ நம்ம ஃபினான்ஸ் ஆப்ஷன் இருக்கு. நம்ம மினிமம் 1 ரூபி பே பண்ணி மினிமம் பே பண்ண அமௌண்ட் ஆப்ஷன் கூட நம்ம கிட்ட இருக்கு. ஃபினான்ஸ் மூலியமா என்ன பண்ணா சில மாடல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 1 EMI 2 EMI. ஃபார் எக்ஸாம்பிள் OLED எல்இடில இருக்கிறாங்கன்னா டேரக்ட் எல்ஜி 2 EMI ஆஃபர் பண்றாங்க. நீங்க 2 EMI ஆஃபர்னா 2 EMI எல்ஜியே வேவர் பண்ணிக்கும், ஃபினான்ஸே வேவர் பண்ணிக்கும். அந்த மாதிரி அவங்க எல்ஜி ஆஃபர் கொடுக்குறாங்க. ஃபிக்ஸட் EMI இருக்கு, ஃபிக்ஸட் ஸ்கீம் இருக்கு. இப்போ மந்த்லி மினிமம் 888 ஸ்கீம் ஃப்ரிட்ஜ்லாம் எடுத்தீங்கன்னா வெறும் மாசம் 888 ரூபாய் பே பண்ணா போதும். உங்களுக்கு வசதிக்கேற்ற மாசம் இவ்வளவு. இப்போ ஒரு 70000 ரூபாய் பொருள் வாங்குறாங்க, அதுக்கு EMI பார்த்தீங்கன்னா மாசம் 10000 ரூபாய் அப்படிலாம் கிடையாது. 888 ஸ்கீம்னு ஒன்று இருக்கு, 1999 ஸ்கீம்னு இருக்கு, 299 ஸ்கீம்னு இருக்கு. ஸோ இது இன்ட்ரெஸ்ட்லாம் எப்படி வரும்? இதுக்கு 0% இன்ட்ரெஸ்ட் போட மாட்டாங்க. அந்த செலக்டட் மாடல்ஸ்க்கு PFன்னு ஒன்று இருப்பாங்க, ப்ராசஸிங் ஃபீஸ்னு வரும். ப்ராசஸிங் ஃபீஸ் மட்டும் பெரிய வித்தியாசம் இருக்காது. அது மட்டும் அந்த ஸ்கீம்க்கு ஏற்ற மாதிரி. மற்றபடி நீங்க இந்த EMIக்குலாம் வந்து இன்ட்ரெஸ்ட் எதுவுமே இல்லை. ஸோ அது ஒரு ஒரு ஸ்பெஷல் சொல்லலாம். அது மாதிரி ஸ்பெஷல் சில பர்டிகுலர் ப்ராடக்ட்லாம் இந்த ஜிபே ஸ்கீம் ஆஃபர், ஃபுல்லாக கேஷ் கொடுத்து வாங்குறவங்களுக்கு கேஷ் ஆஃபர் இருக்கு. ஜிபே ஸ்கீம் இன்ஸ்டன்ட் ஆஃபர் இருக்கு. கிரெடிட் கார்டுக்கு அப் டு 26000 ஆஃபர் இருக்கு. இஎம்ஐக்கு அந்த 2 EMI இல்லாம அடிஷனலா 30000 கேஷ்பேக் வவுச்சர் இருக்கு. இன்க்ளூடிங் பஜாஜ் ஃபினான்ஸ், IDFC ஃபினான்ஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அவங்க அந்த தீபாவளி ஆஃபரா அப் டு 30000 கேஷ்பேக் வவுச்சர் கொடுக்குறாங்க. அதுலயும் எவ்வளவு ஆஃபர்ஸ் பாருங்க. ஸோ இது இல்லாம 30000 வந்து இந்த வவுச்சர்ஸும் கொடுக்குறாங்க. ஸோ நீங்க நார்மலா வந்து மற்ற ஷாப்லலாம் போனீங்கன்னா வந்து இவ்வளோ ஆஃபர்ஸ் இருக்காது, இவ்வளோ வவுச்சர்ஸ்லாம் எதுவுமே தர மாட்டாங்க. ஜஸ்ட் போவீங்க ஒரு இதுக்கு எப்படி ஒரு நார்மலா வந்து ஒரு 500 1000 கம்மி பண்ணுவாங்க, அவ்வளவுதான். பட் இங்க அப்படிலாம் இல்ல. ப்ராடக்ட்லயே வந்து பிரைஸ் வந்து ஆன்லைனை விட கம்மி. மெயினா வந்து அதையும் தாண்டி வந்து உங்களுக்கு வவுச்சர்ஸ் கிஃப்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து எல்லாமே அள்ளி கொடுக்கும். இதுக்கு மெயின் காரணமே வந்து எல்ஜியோட டைரக்ட்னால தான் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டான அந்த பிரைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ப்ராடக்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லேட்டஸ்ட் 2000 இப்போ லாஸ்ட் வீக்ல என்ன மாடல் அப்டேட்டோ அந்த மாடல் தான். சில பேர் வந்து பழைய மாடல் வந்து கொடுப்பாங்க. அந்த மல்டி பிராண்டுக்கும் அதாவது திரும்பி சொல்ல மல்டி பிராண்டுக்கும் பிராண்ட் ஷாப்புக்கும் இதான் ஒரு வித்தியாசம். இங்கே டைரக்ட் ஷாப்ன்றனால நீங்க எல்லாமே லேட்டஸ்ட் நியூ அரைவல் தான் இருக்கும். இப்போ சில மாடல்லாம் பார்த்தீங்கன்னா நான் சில நெட்ல அதையும் காமிச்சிருப்பேன். இன்னும் ஆன்லைன்லேயே சில மாடல் வந்திருக்காது, ஆனால் ஷாப்பில் இருக்கும் சில மாடல்லாம். அந்த மாதிரி எதையும் கம்பேர் பண்ணுங்க. டைரக்டாக கம்பேர் பண்ணாதான் நான் எவ்வளோ டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கேன்னு தெரியும். இது எது இருந்தாலும்
லைவாக வந்து பாருங்க, அதுதான் ஒன்லி 100% சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கும். அதுதான் சரி. தயவுசெய்து வாங்க, தீபாவளியை தரமாக சமாளிங்க, நல்லா பண்ணலாம். அண்ட் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம பிராண்டட் எல்ஜி தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு பழைய ஒரு ப்ராடக்டா அப்படிலாம் இல்லை, எல்லாமே லேட்டஸ்ட் அப்டேட் என்ன ப்ராடக்ட் அதுதான் இங்கே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஆஃபர்ஸ் இல்லை ஃப்ரீயாக கொடுக்குறோன்னே பழைசா கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் எதுவுமே வந்து ஃபீல் பண்ணவே தேவையில்ல. இது எல்லாமே டைரக்ட் எல்ஜினால உங்களுக்கு வந்து பெஸ்ட்டான ப்ரைஸில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான் இங்கே வந்து எங்கேயுமே கொடுக்காது. இது வந்து 1 இயர் வந்து ஃப்ரீ இன்சூரன்ஸ். நீங்கள் எதுவும் காசு ₹1 கூட நீங்கள் கட்டவே தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்காக வந்து அப்ளை ஆகிடும் ஃப்ரீ இன்சூரன்ஸ். அது மட்டும் இல்லை, நீங்கள் எந்த இதுவும் ஆனால் வந்து 3 இயர்ஸ் வந்து வாரண்டி கொடுக்குறாங்க. அது இல்லாமல் வந்து நீங்கள் எந்தெந்த ப்ராடக்ட் வாங்கினோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஃப்ரீ கிஃப்ட்ஸும் இருக்கு. ஸோ மெயினாக வந்து எங்கேயுமே கொடுக்க முடியாத ப்ரைஸில் ஆன்லைன்லேயே நீங்கள் கம்பேர் பண்ணி நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்து காட்டினா அதை விட உங்களுக்கு ப்ரைஸ் வந்து கம்மியாக கொடுப்பாங்க. ஸோ உங்களோட அட்ரஸ், ஃபோன் நம்பர், லொகேஷன் எல்லாத்தையும் நான் டீட்டெயிலாக கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பா இந்த தீபாவளிக்கு இந்த ஃபெஸ்டிவல் டைம் நீங்க ஏதாவது ஒரு ஹோம் அப்ளையன்ஸ் வாங்கணும் பிளான் பண்ணிருப்பீங்க. ஸோ நீங்க நிறைய இடத்துல விசாரிச்சிருப்பீங்க, விசாரிக்காம நீங்க எங்கேயும் வாங்க முடியாது. ஸோ இங்கே வந்து ஒரு ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்க, விசாரிச்சு பாருங்க, பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, டாடா, பை பை.